இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா XV500. இது வந்தபோது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேட் ஆகி இன்டீரியர்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நம்ம இப்போ கம்ப்ளீட்டாக இன்டீரியர் டீட்டெயிலிங் பண்ணோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா சீட்ஸு, டோர் பேட்ஸ், டேஷ்போர்ட், ஃப்ளோர், அப்பல்சரி கம்ப்ளீட்டாக மிஷினரி வச்சு இம்போர்ட்டட் கெமிக்கல் வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்க்ராச்சஸ், மைனர் ஸ்க்ராச்சஸ் நிறைய இருந்துச்சு. வண்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பெயிண்ட் ஃபேட் அவுட் ஆயிருந்துச்சு. இது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். வண்டி சுற்றி வர பிளாஸ்டிக் ஃபேரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். செராமிக் ஸ்ப்ரே கோட்டிங் பண்ணியிருக்கோம். இது வந்து செராமிக் கோட்டிங்கோட பேசிக் வேரியன்ட். ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டீட்டெயிலிங் மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆக்சரிஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக 7 சீட்டுமே பார்த்தீங்கன்னா நாப்பா லெதரில் சீட் கவர் போட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீமியமான லெதரில் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் வண்டி இதே மாதிரி கம்ப்ளீட்டாக நியூ லுக்கில் கொண்டு வரணும்னா நம்ம ஐவாஸை விசிட் பண்ணி பாருங்கள். கார் கேர் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம்.